வற்றாது பொய்கை வளநாடு கண்டு மலைமேல் இருந்த குமரா குற்றார் எனக்கு ஒரு பேரும். வானம் வெளுத்தது பறவைகள் எழுந்தன, கந்தன் பெயரையே கூவி இசைத்தன. செவ்வேள் திருமுகமாய் சூரியன் எழுந்தான், ஊரும் விழித்தது உமையாள் மகன் பேர் சொல்லி. இந்நாளே பொன்னாளாம், தைப்பூசத் திருநாளாம். பெருமாள் சன்னதியிலிருந்து காவடிகள் எடுத்து வந்து தண்டபாணி பதமடையும் சுபநாளாம். ஆறெழுத்து மந்திரத்தின் சாரெடுத்து நெஞ்சிலிட்டு மெய்சிலுக்கு அழகு குத்தியாடுவோம். நீரெடுத்து சூடிவிட்டு வேலெடுத்து ஆடி வரும் கந்தன் எங்கள் சொந்தம் என்று பாடுவோம். ஆறெடுத்து மந்திரத்தின் சாரெடுத்து நெஞ்சிலிட்டு மெய்சிலுக்கு அழகு குத்தியாடுவோம். நீரெடுத்து சூடிவிட்டு வேலெடுத்து ஆடி வரும் கந்தன் எங்கள் சொந்தம் என்று பாடுவோம். கரித்த சூரனுக்கு எச்சரிக்கை மணியடித்த சுப்பனுக்கு காவடிகள் தூக்குவோம். அப்பனுக்கு அப்பன் என்ற தத்துவத்தின் முன்னுரைக்கு பால் குடங்கள் தாங்கிக் கொண்டு செல்லுவோம். கரித்த சூரனுக்கு எச்சரிக்கை மணியடித்த சுப்பனுக்கு காவடிகள் தூக்குவோம். அப்பனுக்கும் அப்பன் என்ற தத்துவத்தின் முன்னுரைக்கு பால் குடங்கள் தாங்கிக் கொண்டு செல்லுவோம். முருகா தமிழ் பேசும் நாவதனை வேலால் தைத்து வரும் கூட்டம். பாலன் கந்தகுரு பாதம் வந்துவிட வேகம் வேகமென போகும். வெயில் சுட்டரிக்க கால்கள் கொப்பளிக்க வேல் வேல் என்று வரும் கூட்டம். சேவல் துள்ளுகின்ற கோயில் சேரும் வரை வேலன் கோஷம் அதை போடும். மானாட மயிலாட கணநாதன் தானாட மங்கை சிவகாமியாட மீனாளின் கண்ணாட கூத்தனும் தானாட மாயோனும் பிரம்மனும் ஆட. இந்திரன் தானாட இமையோர்கள் வானாட எழு முனிவர் அந்தரம் ஆட. சுந்தரன் முருகனும் கணங்களும் தானாட இடும்பன் கடம்பன் ஆட. இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர. இடும்பன் கடம்பன் ஆடி வர, எட்டு குடி வேலன் வர, 10 மலையின் உடம்பு குலுங்குது. கடம்ப வனத்தில் மரங்கள் உடைத்து காவடிகள் 100 வடித்து தேவகணங்கள் தாவி குதிக்குது. இரும்பு ஆணி காலணிகள் இடுப்பு மார்பு நவமணிகள் இரும்பன் உடம்பில் காவடி போடுறது. கடம்ப வனத்தில் மரங்கள் உடைத்து காவடிகள் 100 வடித்து பூதகணங்கள் தாவி குதிக்குது.
வர 10 மலையின் உடம்பு குலுங்குது. கடம்ப வனத்தில் மரங்கள் உடைத்து காவடிகள் 100 வடித்து தேவ கணங்கள் தாவி குதிக்குது. கண்டம் ஒட்ட தண்டம் வேண்டும் தண்டபாணியோடு உண்ட கட்டி போல் உருண்ட இடும்பன் கடம்பன் பாரு. கண்டம் ஒட்ட தண்டம் ஏந்தும் தண்டபாணியோடு உண்ட கட்டி போல் உருண்ட இடும்பன் கடம்பன் பாரு. இடும்பனின் விரல்களை பற்றியே கடகட என படி தாண்டுவோம். அந்த கடம்பன் காலின் தடயம் எங்கே குனிந்து நீயும் தேடு. அந்த கந்த வேளை முந்தி காண அந்த வழிய ஓடு. கடகட கடகடவென மலை ஏறுவோம். சிவ சரவண குரு சண்முகனை காணுவோம். கண்டம் ஒட்ட தண்டம் ஏந்தும் தண்டபாணியோடு உண்ட கட்டி போல் உருண்ட இடும்பு கடம்பன் பாரு. பிரம்மதண்டம் ஒன்று வெட்டி 2 மலைகள் இருக கட்டி இடும்பியோடு அழகு குட்டி இடும்பன் வந்தானே. கடம்ப மாலை போட்டுக் கொண்டு கந்தன் மாய தோற்றம் கொண்டு இடும்பனுக்கு நண்பன் என்று கடம்பன் வந்தானே. நீலகிரியும் புஷ்பகிரியும் தாண்டியே அவர் நீண்ட 10 மலையில் ஏறும் வேளையே நல்ல சப்பரங்கள் கட்டி இழுத்து ஏறுவோம். அந்த சுப்பிரமணிய சாமியோடு பேசுவோம். கடகட கடகடவென மலை ஏறுவோம். சிவ சரவண குக சண்முகனை காணுவோம். கண்டம் ஒட்ட தண்டம் ஏந்தும் தண்டபாணியோடு உண்ட கட்டி போல் உருண்ட இடும்பன் கடம்பன் பாரு. வேர்க்க வேர்க்க விறுவிறுக்க காவடிகள் படையெடுக்க இடும்பனுக்கும் கடம்பனுக்கும் பசி எடுத்ததே. பக்கம் வந்த பால் குடங்கள் முத்துக்குமரன் பேரை சொல்ல முட்டிக் கொண்டு வந்த பசியும் பறந்து போனதே. காலம் காட்டும் சேவல் கூட வருகிறே. அதன் கொண்டை வளைந்த காவடி போல் ஆடுதே. அட ஆட ஆட 10 மலையும் குலுங்குதே. அதில் பத்மநாபன் மருகன் மனம் மயங்குதே. கடகட கடகட என படியேறுவோம். அந்த சுப்பிரமணிய சாமியோடு பேசுவோம். கண்டம் ஒட்ட தண்டம் ஏந்தும் தண்டபாணியோடு உண்ட கட்டி போல் உருண்ட இடும்பன் கடம்பன் பாரு. இடும்பனின் விரல்களை பற்றியே கடகட என படி தாண்டுவோம். அந்த கடம்பன் காலின் தடயம் எங்கே குனிந்து நீயும் தேடு. அந்த கந்த வேளை முந்தி காணு அந்த வழியே ஓடு. கடகட கடகடவென மலை ஏறுவோம். சிவ சரவண குரு சண்முகனை காணுவோம். இடும்பன் கடம்பன் ஆடி வர 8 குடி வேலன் வர 10 மலையின் உடம்பு குலுங்குது. கடம்ப வனத்தில் மரங்கள் உடைத்து காவடிகள் 100 வடித்து தேவ கணங்கள் தாவி குதிக்குது. இரும்பு ஆணி காலணிகள் இடுப்பு மார்பு நவமணிகள் இரும்பன் உடம்பில் காவடி ஊறுது. கடம்ப வனத்தில் மரங்கள் உடைத்து காவடிகள் 100 வடித்து பூத கணங்கள் தாவி குதிக்குது. வளமே மனிதனின் குணமே அடங்கும் காலமே முருகா. விதியின் பாதை தொடரும் பயணம் முருகன் எழுதிய கதையா. ஆட்டம் பலமே மனிதனின் குணமே அடங்கும் காலமே முருகா. விதியின் பாதை தொடரும் பயணம் முருகன் எழுதிய கதையா. முருகன் எழுதிய கதையா. முருகன் எழுதிய கதையா. கண்டா கடம்பா வீணா அழகா கணிதா கரணே வருவாயோ குமரா அழகா வீணா கடம்பா சரவண பவனி அருள்வாயோ. கண்டா கடம்பா வீணா அழகா கணிதா கரணே வருவாயோ குமரா அழகா வீணா கடம்பா சரவண பவனி அருள்வாயோ. கோவணம் அணிந்து தன்னை
கோபம் கொள்வாயோ பாலும் பழமும் உணவும் முருகா பாதம் நினைவாயோ கதனை வெல்லும் மாம்பழம் கதையில் கோபம் கொள்வாயோ கடம்பா வீரா அழகா தனிகா சரணே வருவாயோ குமரா அழகா வீரா கடம்பா சரவண பவனே அருள்வாயோ கந்தா கடம்பா வீரா அழகா தனிகா சரணே வருவாயோ குமரா அழகா வீரா கடம்பா சரவண பவனே அருள்வாயோ ஆறு முகனே மோட்சம் அடைந்து யாகமாழ்வார் முருகா இடும்பி ஏந்தி தோழி சுமந்து விருதம் உனக்காக மருகா முத்தமிழ் அழகா செந்தமிழ் முருகா தமிழின் அறிவளந்த வேளா துன்பம் வலிமை இன்பம் வெல்லும் புகழும் உனை சேரும் முருகா நாவில் உயிர் மொழியக முகவரிவும் பாடும் புகழ் அல்லவோ இலையும் வளர்ந்தே வேறுள்ள வரையில் மேலும் துணையல்லவோ